வாங்க அன்பாக்ஸ் பண்ண முடியுங்க. என்ன வாங்கியிருக்கீங்க பார்க்கலாம். என்ன வாங்கியிருக்கீங்க? என்னது? வாங்க உட்காருங்க. என்ன வாங்கியிருக்கீங்க? மோ பா முடியாங்க. என்னடாமா அது? அவங்களுக்கு என்னடா மாதிரி தானி ஆப்பில் பார்த்தீங்கன்னாக்கா 9 ருபீஸ்க்கு வந்து இந்த ஹெட்செட் போட்டிருந்தாங்க. சரி, டவுட்டில் தான் வந்து இந்த ஹெட்செட் ஆர்டர் பண்ணோம். ஆனால் வந்து பார்த்து வருமா வராதான்னு டவுட்டே இருந்தது. ஏன்னா 9 ருபீஸ்க்கு வந்து ஒரு கொரியர் அனுப்புகிறாங்கன்னா முடியாதுன்னு இருந்தோம். பட் வந்து டெலிவரி பண்ணாங்க. ஸோ அந்த ஹெட்செட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தப்போ ரொம்ப நல்லாவும் இருந்தது, குவாலிட்டியும் நல்லா இருந்தது. ப்ளஸ் வந்து பாட்டு கேட்கலாம் அப்படின்னு பார்த்து செக் பண்ணக்குள்ள நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, கேட்குற சவுண்டு வந்து நல்லாவும் இருக்குது.